வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி சின்ன ஒரு அரசியல் அலசல். ஸோ இந்த அரசியல் அலசலுக்கு முன்னம் இது யாருடையது என்பது தொடர்பாக உங்களுக்கு நாங்கள் சொல்றேன். இந்த பிமல் ரத்நாயக் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போறது இந்த பிமல் ரத்நாயக்கவினுடைய உருட்டல். அதாவது நேற்றைய தினம் வவுனியாவில் ஒரு பெரிய உருட்டல் ஒன்று உருட்டி இருக்கிறார். இந்த பிமல் ரத்நாயக்கருடைய உருட்டல் தான் முதலாவது விடயம். இரண்டாவது, என்பிபி அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கு தான் மாமா சித்தப்பா தெரிஞ்சாக்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் என்று. ஸோ அது ஆதாரத்தோட இளங்குமரன் என்ற டிரைவர் அது ஒரு டீச்சராம். ஸோ அவருக்கு கொடுத்த ஆதாரங்களோட. ரெண்டாவது, மூன்றாவது, சாணக்கியன படிக்காதவன் என்று, அதாவது முட்டாள் பயல் என்ற ரேஞ்சில் கருத்தோட சொல்லியிருக்கிறார் பிமல் ரத்நாயக். மூன்றாவது, தமிழிசை கட்சின்னு நேரடியாக சொல்லாட்டிலும் நான் ஒவ்வொருத்தட்ட விவரங்களையும் உங்களுக்கு சொல்றேன். மூன்றாவது, நாலாவது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பிமல் ரத்நாயக்கனுடைய இந்த கூட்டும் ஸ்ரீதரனுடைய ஒட்டும், ஸ்ரீதரன் டிசிசி கமிட்டியில சிசி கமிட்டியில வாக்கு போட்டது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி அரசியல் அலசலோட செய்வோம். வாங்க வீடியோக்கு போவோம். வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். பிமல் ரத்நாயக்கனுடைய உறுப்பினர் பிமல் ரத்நாயக் என்கிற நபர் அந்த 323 கண்டெய்னர்ஸ் சுங்கவரி இல்லாமல் விடுவிச்சது தொடர்பான ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுல இருக்கின்ற ஒரு அரசாங்கத்தினுடைய அமைச்சர். அவருக்கு எதிராக கமிட்டி ஃபார்ம் பண்ணப்பட்டு கமிட்டி போது ஆராய்கின்ற வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அது உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றாக. அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த என்பிபி அரசாங்கத்தின் அமைச்சர்கள்ல மிகவும் ஊழல்வாதியும் தன்னுடைய மனசியையே நான் தேசிய பட்டியலையோ தெரியல ஒரு குடும்பத்தை கொண்டு பாராளுமன்றத்துக்குள்ள வச்சிருக்கின்ற ஒரு நபர். அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஊழல்வாதி. அதோட என்ன படிச்சிருக்காரு தெரியாது. அந்த அதிமேதாவித்தனம் என்பது அதாவது ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் தெரியாம கதாநாயகருக்கும் ஸ்பீக்கருக்கும் ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் சொல்லி கொடுத்து கொண்டு அப்படி பாராளுமன்றத்துல கடும் பம்பல் செய்கின்ற ஒரு மனுஷன். சோ இதர் தொடர்பாக நாங்கள் கதைக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. இன்றைய வீடியோ எது தொடர்பாக பார்க்க போறோம் என்றால் இந்த பிமல் ரத்நாயக்கருடைய கூற்றுக்கள் ஒவ்வொன்றாகும். சோ பிமல் ரத்நாயக்க நாங்கள் விமர்சனம் செய்யறதுக்கு முன்னம் இவர் என்ன கதைச்சிருக்கிறார் என்றதை போட வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. சோ இந்த பிமல் ரத்நாயக்க என்கின்ற இந்த அமைச்சருடைய அதாவது அனுர அரசாங்க விழுறதுக்கு காரணமாக இருக்கின்ற ஒரு நபர். சோ இவர் தொடர்பாக 4 வசனங்களை நாங்கள் கதைப்பம் என்று ஆசைப்படுறேன். சோ வாங்கோ முதலாவதாக பார்ப்போம். நேற்று சக்தி டிவியில போடப்பட்ட இவருடைய இந்த செய்தி துணுக்க நேற்று நாங்கள் பார்ப்போம். அதாவது இவர் சக்தி டிவியில போட்டிருக்கிறார். நேற்றைய தினம் அவர்ல ஒரு எம்பி ஒரு ஆள் என்ன முல்லைத்தீவை சேர்ந்த ஒரு எம்பி ஒரு ஆள் அதுக்கு விளக்கமும் கொடுத்திருக்காரு, தமிழாக்கம் கொடுத்திருக்காரு. அவை நான் சொல்ல தேவையில்லை. அந்த விடயத்தை ஃபர்ஸ்டா கேளுங்கோ. கேட்ட அப்புறம் வாரன் சாணக்கிய வீடியோக்கெல்லாம் கதைக்கெல்லாம் போக்கு இருக்கா. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டா இருக்கும் பாருங்க. ஃபர்ஸ்டா பிமல் ரத்நாயக்கோட கதையை பார்ப்போம். மாத்திரம் குச்சரேனு போலீஸ் ஆமி எவ்வளவு பேர் வருவாங்க? ගමේ මිනිස්සුන්ට වැඩි වෙනවානේ. එතකොට ඒව ඔක්කොටම වේදන් වෙන්නේ රටේ සල්ලි. அவ்வாறான காலங்களிலே இவ்வாறுதான் மக்களுடைய பணம் வீண்விரயம் செய்யப்பட்டது. අපි ඒ සල්ලි ඉතුරු කරලා තියෙනවා. அதை எல்லாத்தையும் நாங்க மீறப்படுத்தி இருக்கின்றோம். වෙනදා දේශපාලන පක්ෂයක් බයටපත් වුණා මෙයාගේ නංගිට මල්ලිට අයියට අක්කට මල්ලිට ඔක්කොටම රස්සා දෙනවා. வேற காலங்கள்ல சொன்னா கடந்த காலங்கள்ல உறுப்பினரா தெரிவு செய்யப்படுறவர் தன் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே வேலை வாய்ப்புகள் எல்லாம் பெற்றுக் கொடுப்பேன். දැන් අපි එහෙම පත්වීම් දීලා තියෙනවා. நாங்கள் அப்படி யாருக்காவது கொடுத்துருக்கிறோமா? දැන් ජගදීශර මන්ත්‍රීතුමා එයාගේ යාළුවන්ට මාළුවන්ට ඡන්දෙ මේ මොනවාද ජොබ් දීලා තියෙනවා. ஜெகதீசன் எம்பி தன்னுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கி இருக்கின்றாரா? මේ වට්ටාරමේ නේද තෝලන? இந்த வட்டாரம் தானே இவர். අපි එහෙම කරලා නැහැ. நாங்கள் அவ்வாறு செய்யவில்லை. වෙනදා පාර්ලිමේන්තුවට කෙනෙක් පත් වුණාම ඒගොල්ලෝ තමයි මේ කොන්ත්‍රාත් කරන්නේ. வேற கடந்த காலங்கள்ல பார்லிமெண்ட் எம்பி மாதிரி தான் இந்த கொண்ட்ராக்ட் செய்கிறது. දැන් මේ පාර හදන්න ආරඩීගේ මහත්තුරු කිව්වා ලක්ෂ 550ක් මේ පාර ඇසමේන්තු කරේ ලක්ෂ 550කට. இந்த வீதியை எஸ்டிமேட் செய்தது 550 லட்சத்துக்கு. අපි ටෙන්ඩර් කරා. நாங்கள் டெண்டர் கேள்வி பத்திரம் தாக்கல் செய்தோம். ටෙන්ඩර් කරපුවාම ඒ ටෙන්ඩර් කෙනා ඒක ගත්තේ ලක්ෂ 385ට. ஆனா அந்த டெண்டர் குறைந்த விலையில 385 லட்சத்துக்கு ஒரு எடுத்திருக்காரு ஒரு கான்ட்ராக்ட்காரர். ඔබතුමාට කොච්චර ලාභයිද?
රට உங்களுக்கு எவ்வளவு மிச்சம் பிடிச்சிருக்கிறோம் இந்த காசு? ලක්ෂ 165ක් ඉතුරුලා තියෙනවා මේ පාරෙන් විතරක්. 165 லட்சம் ரூபாவை நாங்க மிச்சம் பிடிச்சிருக்கோம் இந்த பாதைக்கு. මොට්ටු කච්චි ආණ්ඩුවක් වුණා නම් සජබ ආණ්ඩුවක් වුණා නම් මොකද වෙන්නේ? சஜபே அரசாங்கம் இல்ல மொட்டு கட்சியில அரசாங்கம் இருந்தா என்ன நடந்திருக்கும்? ඒ ලක්ෂ 165ක් කාගේරි සාක්කුවේ තමයි. அந்த 165 லட்சத்தையே மாற்றி பொக்கெட்டுக்காக போட்டு கொண்டு போயிருப்பினோம். වඩක්ක මාන සභය කියලාත් ලොකු වෙනසක් නැහැ. வடக்கு மாகாண சபையில பெரிய மாற்றம் மட்டும் இல்ல. නේද? ඔබතුමාලා දන්නවා කලින් මහමැතිතුමා මේ හිටපු ඇමතුරු දෙන්නෙක් වයින් කරා වංචා කරා කියලා උතුරු පළාත් සභාව. கடந்த வடக்கு மாகாண சபையிலே 2 அமைச்சர்களை மாகாண முதலமைச்சர் வந்து பதவியிலிருந்து நீக்கி இருந்தார். මතකයිද? ஞாபகம் இருக்கா? නේද? ඒ නිසා අපි ඒකයි කියන්නේ අපි ඒක නතර කරලා තියෙනවා. அதனாலதான் நாங்க சொல்றோம் அது எல்லாத்தையும் நாங்க நிப்பாட்டி இருக்கோம். ඊට පස්සේ ජනාධිපතිතුමා පොරොන්දු වුණා අපි ජාතිවාදී නැතුව ආණ්ඩුවක් කරනවා කියලා. ஜனாதிபதி அவர்கள் வாக்குறுதி அளித்திருந்தார், இனவாதம் இல்லாத அரசாங்கத்தை நாங்கள் உருவாக்குவோம். මම මෙතන ඉන්න අම්මලා තාත්තලා සහෝදරලා එක ප්‍රශ්නයක් අහන්න කැමතියි. நான் இங்கே இருக்கிற அனைவரிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகின்றேன். මේ ආණ්ඩුව එන්න කලින් තිබුණු තත්ත්වයට වඩා මේ ආණ්ඩුව ආවට පස්සේ ඔයගොල්ලෝ තරමක් හරි සනසිල්ල ඉන්නවද නැද්ද? இந்த அரசாங்கம் வருவதற்கு முதல் இருந்த நிலைமையை விட இந்த அரசாங்கம் வந்ததற்கு பிறகு நீங்கள் சுதந்திரமாக நிம்மதியாகவும் இருக்கிறீர்களா இல்லையா? ඔයගොල්ලෝ දෙමළ කියලා ඔයගොල්ලන්ට දෙමළ කියලා යම් වැඩි අසාධාරණයක් දැනනවද මේ ආණ්ඩුව? நீங்க தமிழர்கள் என்று சொல்லி உங்களுக்கு அநீதி இந்த அரசாங்கத்தால் இணைக்கப்பட்டிருக்கா? නෑ ඒක තමයි ඕන. அதுதான் எங்களுக்கு தேவை. ඒ නිසා අපි දන්නවා රටේ අවුරුදු ගාණක් තිස්සේ ආපු ප්‍රශ්න තියෙනවා. எங்களுக்கு தெரியும் இந்த பல வருட காலமாக இந்த நாட்டிலே ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கின்றது எங்களுக்கு தெரியும். ඒව විසඳන්න තියෙනවා. அதை தீர்த்து வைக்க வேண்டி இருக்கின்றது. ඒ හුඟක් ප්‍රශ්න දෙමළ නිසා සිංහල නිසා මුස්ලිම් නිසා තියෙන ප්‍රශ්න නිසා නෙමෙයි. அதாவது அந்த கூடுதலான பிரச்சனைகள் தமிழர்கள், முஸ்லிம்கள், சிங்களவர்கள் என்ற அடிப்படையில் அல்ல. සල්ලි තියෙන දෙමළ අයයි සිංහල අයයි මුස්ලිම් අයයි ඔක්කොම උඩට ඉන්නවා. பணம் காசோட இருக்கிற தமிழர்கள், முஸ்லிம்கள், சிங்களவர்கள் நல்லா இருக்கிறார்கள். සල්ලි නැත්තම් දෙමළුණත් මුස්ලිම් වුණත් සිංහල වුණත් අමාරුයි තමයි. காசு இல்லை என்று சொன்னால் சிங்களமா இருந்தானே, தமிழன் தானே, முஸ்லிம் தானே, கஷ்டம்தான். ඒ නිසා අපි ආණ්ඩුවක් විදියට ඔය කියන දේවල් අපි පොරොන්දු වෙච්ච දේවල් එකින් එක කරගෙන එනවා. அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் வாக்குறுதி அளித்த அனைத்து விடயங்களையும் ஒவ்வொன்றாக நிச்சயமாக செய்து முடிப்போம். අපි අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ කරනවා කියලා ආවා. අපි ඒක පටන් අරන් තිබෙනවා. அதாவது கல்வியிலே சீர்திருத்தம் மேற்கொள்வதாக நாங்கள் கூறியிருந்தோம், அதை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். අර පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා තියෙනවනේ සජබෙන් සහ සමහර තමිල් අරසු කට්ටියලත් එක්කෙනෙක් දෙන්නෙක් ඉන්නවත් සභාපතිතුමා මම සමාවෙන්න ඕනේ කියනවට ඔබතුමා තියාගෙන අපිට සැකයකල ඉස්කෝලේ ගිහිල්ලාද කියලා. தலைவர் அவர்கள் இங்கே இருக்கின்றார், அவர்களை மன்னித்துக் கொள்ளணும், நான் உண்மையை கூற வேண்டும். இந்த இங்கே பாராளுமன்றத்துக்கு வருகை தந்த இந்த சஜபே அல்லது தமிழரசு கட்சியில் சில பேர் இருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் அவர்கள் பாடசாலை கூட செல்லவில்லையோ தெரியவில்லை. තමිල් අරසු කට්ටියල අතර එක්කෙනයි එන්නේ. தமிழரசு கட்சியில் அப்படியானால் ஒரு ஆள் தான் அப்படி பிரச்சனைக்குரிய இருக்கிறார். අනිත් මන්ත්‍රීතුමාලා ගොඩක් වැදගත් හොඳයි. மற்றாக்கள் எல்லாம் கொஞ்சம் பரவாயில்லை. දැන් මුළු අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයට විරුද්ධව කතා කරලා අන්තිම මොකක්ද උනේ? 6 පන්තියේ බබාලට ඉස්කෝලේ පටන් ගන්න බැරි වුණා. ප්‍රතිසංස්කරණ. அதாவது இந்த கல்வி சீர்திருத்தத்திலே நாங்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுது இவர்கள் செய்த செயலினால் மாறக்கூடிய வகுப்பை நாங்கள் இந்த வருடம் ஆரம்பிக்கலாம் போய். ඒත් අපි ප්‍රතිසංස්කරණ පටන් අරන් තියෙනවා. ஆனாலும் நாங்கள் கல்வி சீர்திருத்தத்தை செய்வதற்கு ஆரம்பித்திருக்கின்றோம். ඒ වගේම අපි මිනිස්සුන්ගේ ප්‍රශ්න වලට අහුම්කම් දෙන ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. நாங்கள் மக்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அரசாங்கம் ஒன்றை அமைத்திருக்கின்றோம். අර උපාධිධාරීන් උද්ඝෝෂණ කර හිටිය ජනාධිපතිතුමාට මොන ගහිලා අපි ගුරු වෘත්තියේ ගරුත්වයක් රැකෙන විදියට අපි ඒගොල්ලන්ගේ ප්‍රශ්න ඉදලා තියෙනවා. அதே போல இந்த கடந்த நாட்களாக அபிவிருத்தி உத்தியோகத்தருக்கு போராட்டம் நடத்தியிருந்தார்கள். அவர்களை ஜனாதிபதி அவர்கள் அழைத்து ஆசிரியர் சேவைக்கு உள்வாங்கக்கூடிய அந்த பிரமாணத்தின் அடிப்படையிலே அவர்களுக்கு அந்த அதிலே வேலைவாய்ப்பு வழங்குவதற்கு ஜனாதிபதி அவர்கள் சம்மதித்திருக்கிறார். ඒ වගේම අපි පොරොන්දු වුණා උතුරු පළාතේ විශේෂයෙන්ම ජනතාවට අයිති ඉඩම් විවිධ රජයේ අවස්ථාවන් වලට සමහරට හමුදාවට වෙනත් ඒවා වලට අරගෙන තිබෙනවා. ඒවා එකින් එක අවශ්‍යතාවය අනුව නැවත ජනතාවටම ලබා දෙනවා. அவ்வாறிலே வடமாகாணத்திலே பல இடங்கள் காணிகள் அரசாங்கத்தினுடையனும் அதே போல படையினரிடம் வசம் இருக்கின்றது.
அவற்றினையும் நாங்கள் ஒவ்வொன்றாக தேவையின் අடிப்படையில் ஒவ்வொன்றாக நாங்கள் நிச்சயமாக விடுவிப்போம். ඒතට ඒවා ආරක්ෂකංශවලත් එකඟතාවය මත නැවත ජනතාවට ලබා දෙමින් තිබේ. பாதுகாப்பு படையினோட சம்மதத்தோட அதை மீளவும் நாங்கள் பொதுமக்களுக்கு வழங்க இருக்கின்றோம். ඉතින් ඒ නිසා මේ දේශීය මක්කල් ශක්තිය ආණ්ඩුව පත්වලා තියෙන්නේ මාස 60කට. எங்களுடைய அரசாங்கம் அமைக்கப்பட்டிருப்பது 60 மாதங்களுக்கு பணியாற்றுவதற்கு. මෙතන ගොවිතැන් කරන අය ඉන්නවා. இங்கு விவசாயம் செய்வர்கள் இருக்கின்றீர்களா? ඔබතුමාට පෝරසාන ආධාර ලැබෙනවද? உங்களுக்கு அந்த பசலை மானியம் கிடைக்கின்றதா? කලින්ට වඩා වැඩිපුර ලැබෙනවද අඩුවෙන් ලැබෙනවද? முன்பு இருந்ததை விட கூடுதலாக கிடைக்கின்றதா குறைய கிடைக்கின்றதா? මොකද කියන්නේ? මේසරේ පෝරණය සල්ලි තමා. සල්ලි වලට පෝර ගන්න ලේසියිනේ. ආණ්ඩුවෙන් පෝර දෙන්න ගියොත් ඕයි වෙන වෙන ප්‍රශ්න. සල්ලි දුන්නම පෝර ඕන තැනකින් ගන්න පුළුවන්. அதாவது அரசாங்கத்தால பயலை கொடுக்க போனா அதுல கனகன பிரச்சனை. அதை விட பணத்தை கொடுத்தா அவர்களுக்கு விரும்புகிற மாதிரி அவர்கள் வாங்கிக் கொள்வார்கள். දැන් දිත්තා සුලිකුණාට වෙදිත් ඔබතුමාලා දන්නවා මීට කලින් කවදාවත් දීපු නැති ප්‍රමාණයට වන්දි ලබා දුන්නා. அதாவது டிக்வாஸ் புயலினாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கடந்த காலங்களிலே அரசாங்கங்கள் வழங்காத அளவு பாரிய அளவிலே நாங்கள் இழப்பீடுகளை வழங்கி இருக்கின்றோம். එහෙම දෙන්න පුළුවන් වුණේ කොහොමද? அதெல்லாம் எவ்வாறு கொடுக்கக்கூடியதாக இருந்தது? අපි ආණ්ඩුවක් විදියට සල්ලි ඉතුරු කරගත්ත නිසා. நாங்கள் அரசாங்கம் என்ற ரீதியிலே பணத்தை மீதப்படுத்தியதன் காரணம். අනිත් පැත්තෙන් දුප්පත් සාමාන්‍ය මිනිස්සුන්ගේ ජීවිතයේ ඇත්ත తත්ත්වය දන්න ජනාධිපති කෙනෙක් අපිට ඉන්නවා. அதே போல அடுத்த பக்கம் பார்த்தோம் என்று சொன்னா உண்மையிலேயே வறுமைப்பட்ட மக்களினுடைய அந்த தன்மையை அறிந்து கொள்ளக்கூடிய பண்புள்ள ஒரு ஜனாதிபதி இருப்பது காரணமாக இருக்கின்றது. අපි වුණත් පුදුමුණා ඉස්සෙල්ලාම ජනාධිපතිතුමා කැබිනට් එකට කියනකොට ගියක් කඩිච්ච ඕන කෙනෙක්ට ලක්ෂ 50ක් දෙනකොම අපි වුණත් ඇත්තටම පුදුමුණා. எங்களுக்கு புதுமையா இருந்தது இந்த தித்வா புயலினூடாக அழிவடைந்த வீட்டுக்கு 50 லட்சம் கொடுக்க போறது என்று சொல்லும் பொழுது எங்களுக்காக நம்ப இல்லாம இருந்தது. නමුත් අපි දන්නවා අපි හැම කෙනාටම මෙතන ඉන්න කාටවත් මං හිතන්නේ ගෙවල් දෙක තුනක් තියෙන අය ඉන්නවා කියලා. நான் நினைக்கின்றேன் இந்த இதுல இருக்கிற கன பேருக்கு 2-3 வீடு இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. අපිට තියෙන එක ගෙයයි. எங்களுக்கு இருப்பது ஒரு வீடு. ඒකේ කඩනම තියෙන වේදනාව දන්නේ සාමාන්‍ය පුංචි මිනිස්සු විතරයි. அப்படி ஒரு வீடு வந்து உடையுமா இருந்து சொன்னால் அது அந்த வறிய மக்களுக்கு எவ்வகையான மனத்தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் அறிவோம். දැන් වවුනියාවේ ගෙයයි කොළඹ ගෙයයි ලන්ඩන් වල ගෙයයි තියෙන අයට තේරෙන්නේ නැහැ ප්‍රශ්න. கொழும்புல ஒரு வீடு, வவுனியால ஒரு வீடு, லண்டன்ல ஒரு வீடு இருக்கிற ஆட்களுக்கு இப்படியான பிரச்சனை விளங்காது. ඒ නිසා තමයි ගේ කඩිච්චයට ලක්ෂ 50ක් සහ ඊටත් වැඩිපුර අවශ්‍ය නම් දෙන්න තීන්දුව කළේ. அதால தான் நாங்கள் உடைந்த இந்த வீடு அழிவடைந்தவர்களுக்கு 50 லட்சம் ரூபாவும் அதுக்கு மேலேயும் உதவிகளை செய்வதற்கு தீர்மானித்தோம். ඒ නිසා අපි ආණ්ඩුවක් විදියට මම ඒක ඔබතුමාට කිව්වේ අපි පොරොන්දු වෙච්ච දේවල් සලස්මක් ඇතුව කරගෙන යනවා කියලා. அதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே கூறியிருந்தேன். நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை திட்டமிட்ட அடிப்படையிலே நாங்கள் நிறைவேற்றி வருகின்றோம். දිත්ව ASCII තමයි පඩි වැඩි කළේ. இந்த டித்வா புயல் இருந்த இந்த காலப்பகுதியிலே தான் நாங்கள் சம்பளத்தையும் அதிகரித்து கொடுத்திருக்கின்றோம். රාමදාතුමා පඩි වැඩි වුණා නේද? கிராம சேவையாளர்களுக்கு சம்பளம் அதிகரிச்சிருக்கு தானே? ජනවාරි මාසේ වැඩි වුණානේ. ஜனவரி மாசம் கூடியிருக்கு தானே? අපිට ඕනනම් කියන්න තිබුණා නේද? දිත්ව නිසා පඩි වැඩි කරන්න බෑ කියලා. நாங்கள் தேவைன்னா சொல்லி இருக்கலாம். டித்வா புயலால் அழிவு அடைஞ்சிருக்கு, அப்ப சம்பளம் கூட்டலான்னு சொல்லி இருக்கலாம். ඒ වගේම අපි මලයගත මේ මක්කල් නේද? හඳුකරේ ජනතාවට දුප්පත්ම අය ඒගොල්ලන්ට ආණ්ඩුවෙන් රුපියල් 200කුත් දීලා තමයි 1750 දෙන්නේ. அதே போல மலையக மக்களுடைய தொழிலாளர்களுடைய சம்பளத்தை அரசாங்கம் 200 ரூபாய் ஒவ்வொருவருக்கும் தலா வழங்கியதோடாக தான் 1750 ரூபாய் அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட இருக்கின்றது. ඉතින් ඒ වගේ අපි පොරොන්දු වෙච්ච හැම දෙයක්ම කරගෙන යනවා. அந்த வகையிலே நாங்கள் வாக்குறுதி அளித்த ஒவ்வொரு விடயத்தையும் செய்து கொண்டிருக்கின்றோம். ඒ නිසා අපි ඔබතුමාලගෙන් එකක් ඉල්ලන්න කැමතියි. அதனால நான் உங்களிடம் எல்லாரிடமும் ஒன்றை கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். අපි අපේ රට හදන්න ඕන වෙන රට වෙන කවුරුත් හදලා දෙන්නේ නැහැ. எங்களுடைய நாட்டை நாங்கள் தான் கட்டி எழுப்ப வேண்டும். வேறு யாரும் எங்களுக்கு அதை செய்து தரப்போவதில்லை. දැන් සෝමාලියාව දුප්පත්. சோமாலியா வந்து வறுமை. අපි යන්නේ නැහැ නේ ආව හදලා දෙන්න. நாங்கள் அங்க அவர்களை சரிப்படுத்துறதுல கட்டி எழுப்புறதுக்கு இங்கேருந்து போறோமா? අපි දුක් වෙයි. නමුත් උදව් කරන්න යන්නේ නැහැ නේ. நாங்கள் கவலைப்படுவோம், ஆனா உதவி செய்ய போயில்லை தானே. එහෙම කරන්න සමාහට බෑනේ. அவ்வாறு செய்யவும் இயலாதானே. එහෙනම් ලංකාවත් එහෙම තමයි. இலங்கையும் அப்படித்தான். ලංකාවත් හදලා දෙන්න වෙන අය ගොඩක් උදව් කරන්නේ නැහැ. இலங்கையும் கட்டி எழுப்புக்கு யாருமே பெரிய அளவுல உதவி செய்ய போற இல்லை. අපේ රටවල් වලින් යම් යම් උදව් කරලා තියෙනවා. சில நாடுகள் கொஞ்சம் கொஞ்சம் உதவிகளை செய்திருக்கு.
හැබැයි ඒකෙන් අපිට මුළු ලංකාව හදාගන්න බෑ. அதில் வச்சு நாங்கள் இலங்கை முழுவதுமாக கட்டியிருக்க முடியாது. ඒ නිසා අපි ඔබතුමාලා ගිල්ලා හිටන එකම එක දෙයයි මොකක්ද? ඔබතුමාලා අවුරුදු 75කට පස්සේ හොරකම් කරන තේ ආණ්ඩුවක් හදන් තියෙනවා. நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து 75 வருடத்துக்கு மேலாக மோசமான ஒரு மோசடியான அரசாங்கத்தை இல்லாமல் செய்திருக்கின்றீர்கள். ඒ වගේම උතුරයි දකුණයි නැගෙනහිරයි බටහිරයි හතරගොල්ලම එකතු කරපු ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. அதே போல வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு என்ற வகையிலே 4 திசைகளையும் ஒன்றுபடுத்திய ஒரு நல்ல கட்டமைப்புள்ள ஒரு அரசாங்கத்தை நீங்கள் உருவாக்கி இருக்கின்றீர்கள். ඒ නිසා අතිබහුතරයක් ජනතාව මේ ආණ්ඩුවට කැමැත්තෙන් ඉන්නේ. எனவே கூடுதலான பெரும்பாலான மக்கள் எங்களுடைய அரசாங்கத்தை விருப்பத்தில் இருக்கின்றார்கள். මේ ආණ්ඩුවට அதுக்கு எதிர்ப்பவர்கள் யார்? කවුද? யார்? රාජපක්ෂල විරුද්ධයි. ராஜபக்சர்கள் எதிர். ඇයි රාජපක්ෂල විරුද්ධ? ஏன் ராஜபக்ச இதுக்கு எதிர்ப்பு? ඒගොල්ලන්ට දැන් කලින්ට වගේ සැප විඳින්න බෑ නේද? அவர்களுக்கு கடந்த காலத்துல போல சௌகரியமா இருக்க இயலாது. ඒගොල්ලන්ගේ පවුලම රජ වෙලා වගේ හිටියේ දැන් රජ නැති වෙලා තියෙනවා. ஒரு குடும்பமே ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்தார்கள், அது இப்ப இயலாம இருக்கவே. ඒ වගේම සමගි ජන බලවේගයේ හිටපු මැති ඇමතුරුන්ට දැන් කලින් තිබිච්ච සැප නැහැ. அதே போல எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய அரச அவர்களுக்கும் கடந்த காலங்களில் எவ்வளவு சௌகரியமா இருந்த போல இப்ப அவைகளுக்கு இருக்கலாம் இருக்கு. නිසා ඒගොල්ලොත් බොරු කියනවා අපිට බයිනවා බොරුවට. அவர்களும் பொய் சொல்கின்றார்கள், பொய்யாக எங்களை ஏசுகின்றார்கள். ඒ වගේම ඒ කාලේ තිබිච්ච දූෂිත දේශපාලනයෙන් යපිච්ච සුළු නිලධාරීන් පිරිසකුත් ඉන්නවා. அவ்வாறு அந்த அவ்வாறான அரசியல்வாதிகளுக்கு உடந்தையாக இருந்த ஒரு சிறு தொகையான அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் இருக்கின்றார்கள். ඒගොල්ලොත් පොඩ්ඩක් විරුද්ධයි. அவர்களுக்கும் கொஞ்சம் எதிர்பார்த்தான் இருக்கு எங்களுடைய அரசாங்கம். ඒ අරෙන්න තමන්ගේ එකම දේශපාලනයේ ජාතිවාදය කරගත්තු අයත් විරුද්ධයි. அதே போல அரசியல் ரீதியாக இனவாதம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற அரசியல்வாதிகளும் இதுக்கு எதிராக இல்லை. ඔබතුමාලා දැකලා තියෙනව නේද වොලිබෝල්? වොලිබෝල් ගහන வாலிபால் பார்த்துருக்கிறீங்களா மேட்ச்? අර ඩෑෂ් එකක් ගහන්න මොකක්ද ඕන වෙන්නේ? ஒரு டேஷ் அடிக்கிறதுக்கு என்ன தேவை? එක්කෙනෙක් බෝලේ උඩ දාන්න ඕන නේද? ஒருத்தர் பந்தை மேலே எழுப்பணும். එතකොට තමයි අනිත් එක්කන උඩ පැනලා හයියෙන් ගහන්නේ. அவ்வாறு இருப்பார். ජාතිවාදී දේශපාලනය කරන්නත් ඒ වගේ ඕන. அதாவது இனவாத அரசியல் செய்யறதுக்கும் அவ்வாறு ஒன்று தேவை. සිංහල ජාතිවාදී කෙනෙක් පන්දු ඔසවලා දෙන්න ඕන. சிங்கள இனவாதிகள் பந்தை மேலே எழுப்பி கொடுப்பார்கள். නිසා කොළමින් හරි ගාල්ලෙන් හරි උස්සලා දෙනවා. கொழும்பிலே எல்லாரும் காலி பக்கத்துல இருந்து அந்த பந்தை மேலே உயர்த்தி கொடுப்பார்கள். ඒතර පොයින්ට් පේට්රු පැත්තෙන් ඩෑෂ් එක ගන්න. பருத்துறை பக்கத்துல இருந்து டேஷ் அடிப்பார்கள். ඒක දෙන්නම පවතිනවා. 2 பேருமே இந்த விளையாட்டில் ஈடுபடுவார்கள். ඊට දෙන්නටම නිවුස් තියෙනවා. அப்ப 2 பேருக்குமே செய்தி இருக்குது சொல்வதற்கு. රැවටෙන මිනිස්සු ටිකක් ඡන්දක් දෙනවා. ஏமாறுறார்கள், சில வேளையில வாக்குகளையும் அளிப்பார்கள். දකුණ ජාතිවාදයේ නැතු උතුර ජාතිවාදයේ තියෙන්නේ නැහැ. தெற்குல இனவாதம் இல்லாம வடக்குலயும் இனவாதம் இருக்காது. උතුර ජාතිවාදය නැතුව දකුණ ජාතිවාදයේ තියෙන්නේ. வடக்குல இனவாதம் இல்லாம தெற்குல இனவாதம் இருக்காது. දැන් රාජපක්ෂලා හොඳටම තිබහෙන් ඉන්නේ. ராஜபக்ச அவர்கள் சரியான தாகத்தோடு இருக்கின்றார்கள். සරයාන පසි. தாகம். බඩගිනි. சரியான பசியோடு இருக்கின்றார்கள். ගොඩාක් බඩගින්නෙන් ඉන්නේ. சரியான பசியில் இருக்கிறார். රාජපක්ෂට කෑම නැහැ. அவர்களுக்கு சாப்பாடு இல்லை. ගම්මන්පිලට ජාතිවාදී කෑම නැහැ. கம்மம்பிலருக்கு இனவாத சாப்பாடு இல்லை. වීරවංශයටත් ජාතිවාදී කෑම නැහැ. வீரவன்சாவுக்கும் இனவாத சாப்பாடு இல்லை. ඒගොල්ලෝ කෙට්ටු වෙලා. அவர்கள் இப்பொழுது மெலிஞ்சு போனார்கள். මන්ත්‍රීකම් නැති වෙලා. அமைச்சு பதவி இல்லாம போயிடுச்சு. ඡන්ද නැති වෙලා. வாக்குகள் இல்லாம போயிடுச்சு. දැන් ඒගොල්ලෝ ඉවර කර යනවා ජාතිවාදී කෑම කොයිද තියෙන්නේ කියලා. அப்ப அவர்கள் தேடிக்கொண்டே போறார்கள் எங்க இனவாத சாப்பாடு இருக்குன்னு. ඒගොල්ලන්ගේ නිවුන් සහෝදර සෙට් එකක් ඉන්න ඔය යාපනයේ පැත්ත. அவர்களோட ஒத்த ஒரு கொஞ்சம் பேர் இருக்காங்க யாழ்ப்பாண பக்கத்துல. ඒගොල්ලන්ගේත් මන්ත්‍රීකම් නැති වෙලා. அவர்களுக்கும் அந்த அமைச்சு பதவி இல்லாம போயிருக்கு. ඒගොල්ලන්ටත් දැන් ඒගොල්ලොත් කෙට්ටු වෙලා. அவர்களும் மெலிஞ்சு போயிருக்கிறாங்க. ඒගොල්ලොත් දැන් ජාතිවාදී කෑම හොයෝ යනවා. அவர்களும் இனவாத சாப்பாட்டை தேடி அலைஞ்சு திரிகிறார்கள். අපි ඒගොල්ලන්ට ජාතිවාදී කෑම දෙන්නේ නැහැ. நாங்கள் அவர்களுக்கு இனவாத சாப்பாடு கொடுக்க போறோம் இல்லை. ඒගොල්ලන් තෝරගන්න දෙකක් තියෙනවා. தெரிவு செய்வதற்கு 2 இருக்கின்றது. එක්ක කෑම නැතුව ඔහම නැති වෙලා යන්නේ. அதாவது சாப்பாடு அந்த இனவாத சாப்பாடு இல்லாம அப்படியே இல்லாம போறது. නැත්නම් ජාතිවාදී කෑම හොයන්න නැතුව හොඳ අපි ඔක්කොට එකට ඉන්න පුළුවන් විදියට කෑම කාලා අපි රටේ මිනිස්සු ඔක්කොම එකට ඉන්න තියෙන්නේ.
இன்னொரு தெரிவு இருக்கின்றது. இந்த நாடு அனைவரும் ஒரு ஒற்றுமையுடன் ஒன்றாக சேர்ந்து பயணிக்கக்கூடிய வகையிலே அவர்கள் உணவை தேடி செல்வார்களா என்றால் அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். අන්නේ ජාතිවාදී කෑම නැති කට්ටිය දෙපැත්තෙම දැන් පොඩ්ඩක් බුරනවා. அந்த இனவாத சாப்பாடு இல்லாத ஆட்கள் ரெண்டு பக்கமும் இருந்து குறைக்கின்றார்கள். අපි මේ අම්මා තාත්තගෙන් ඉල්ලා සිටින කැමති ඔබතුමාලා කරුණා කරලා ඒ ජාතිවාදයට අහු වෙන්න එපා. நான் உங்களுடைய அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அவ்வாறான இனவாதத்துக்கு நீங்கள் அடிபணிந்து போகிறார்கள். අපි කිසිම ආකාරයකින් දේශීය මක්කල් ශක්තිය ආණ්ඩුව කිසිම ජාතික ආගමික කණ්ඩායමකට අසාධාරණයක් කරන්නේ නැහැ. எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி எப்போதும் எந்த இன தொகுதியினருக்கும் அல்ல எந்த மதத்தவர்களுக்கும் அநீதி இழைக்கப் போவதில்லை. එමනම් බොහොම ස්තුතියි. எனவே அனைவருக்கும் நன்றி. சரி, இந்த கதையை நீங்கள் தெளிவாக பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோ இதை நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு விளக்கப்படுத்த தேவையில்லை. என்னுடைய கேள்விகள் என்னண்டா, என்னுடைய கேள்விகள், சரி இவர் இதுல ஒரு விடயத்தை சொல்றாருன்னா, தாங்கள் வந்து ஏழை மக்களோட நிக்கிறோமாமண்டு. எனக்கு அது விளங்கல. என்ன லெவல்ல ஏழை மக்களோட நிக்கிறோம், ஏழை மக்களுக்கு என்ன செய்யணும்? ஏன்னா வடக்கு மாநிலத்துல இந்த தித்வாய புயலால பாதிக்கப்பட்ட ஒரு மாணவனுக்கு கூட 10,000 ரூபாய் காசு கொடுக்கல. தெற்குல முழுவதும் கொடுக்குறாங்க. நெடுக நான் இதை சொல்றேன்னு யாருமே கேட்கிறேன். இந்த நான் இப்ப வீடியோ போட்டு கொண்டிருக்க இந்த வீடு 50,000 ரூபாய் இந்த தண்ணிக்குள்ள போனதுக்காக அந்த ஓனர்ஸுக்கு 50,000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. என்னுடைய சாமான் தான் கீழே இருந்தது. 50,000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலதிகமாக 25,000 மேலதிகமாக 50,000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வடக்குல ஒரு 50,000 ரூபாய் காசோலையும் யாருக்குமே பேங்க்ல போட்டுப்படையில. ரெண்டாவது, சோ வடக்குக்கு கிழக்குக்கு ஒரு சட்டம், தெற்குக்கு ஒரு சட்டம். இதை நான் சொல்லிக்கல, நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்க. மூன்றாவது விடயம், நேற்றைய தினம் இவர் சொல்லியிருக்கிறார் வந்து, தாங்கள் யாருக்குமே இந்த அவருக்கு தெரிஞ்சால் இவருக்கு தெரிஞ்சாலும் இவரை பக்கத்துல நிக்கிற டிரான்ஸ்லேட்டரையும் கட்டிப்பிடிச்சு கொண்டு, சகோதரியா நீங்க தெரிஞ்சாக்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கீங்களான்னு ஒரு குசும்பு கதை ஒன்று. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். நேற்றைய தினம் ஒரு பதிவிட்டேன், ஓப்புத்தத்துல போட்ட பதிவுல இளங்குமரண்ட டிரைவராகவும் செக்யூரிட்டி கார்டாகவும் அந்த ஹனி தேன் அந்தாகவும் இருக்கின்ற ஒரு தொழிற்சங்கவாதி பிரகாசன்கிற நபருக்கு நேற்று வந்து உள்ளூராட்சியில் ஒரு பதவி ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான பதவி. அந்த உள்ளூராட்சி என்ற வசனம் வந்து தான் இது ஒரு ஆணையாளரை வந்து தீர்மானிக்கிறதுன்னு சொல்றாங்க. ஒரு அரசியல் நியமனம் கொடுத்திருக்கிறார்கள். இவர் பின்னால தெரிஞ்சிருந்த தண்ணி போத்தலும் அதுவும் இதுவும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். செம்மணியில ஏன் அச்சுநாடு விட்டு நிக்கலாம், நாங்க நிக்கலாதான்னு வந்து அடி வேண்டிட்டு ஓடினார் ஒரு ஆள் இருக்கிறார், பிரகாசன் சொல்லி. அவருக்கும் பேர் பிரகாசன், எங்க அன்னைக்கும் பேர் பிரகாசன். சோ அந்த பிரகாசம் இந்த பிரகாசம் குழப்ப வேண்டாம். ஒரு டீச்சர்ஸ் யூனியனுடைய செயலாளரோ என்னமோ அவருக்கு இப்போது வடக்குல ஆளுநர் கொடுத்திருக்கிறார். அதுக்குரிய போட்டோ ஆதாரம் இந்த அடகு. ஆகவே நீங்க எனக்கு சொல்ல வேண்டாம், அப்படியான ஒரு அப்பாயின்மெண்டையும் என்பிபி கொடுக்கிறேன். என்பிபி தனிய அது மட்டும் இல்ல, இப்போது யாழ்ப்பாணத்துல இருக்கிற டிப்போ பிமல் ரத்நாயகனுடைய அந்த டிப்போக்கள் இருக்கிறது தானே. சோ இந்த இதுல வந்து நேற்றைய தினம் முந்தின நாளே எனக்கு மாறி தொலைபேசி அழைப்புகள் வந்து கொண்டிருந்தது. என்னென்றால் இந்த யூனியன் அதுல இப்ப உதாரணத்துக்கு வந்து டிப்போ சாரதிகள் டிப்போல பஸ் டிப்போல வேலையாளர்களுக்கு எனக்கு யூனியன் இருக்கிறது. யூஎன்பியினுடைய யூனியன் ஒன்று இருக்கிறது, மொட்டு கட்சியின் யூனியன் ஒன்று இருக்கிறது, ஜேவிபின் யூனியன் ஒன்று இருக்கிறது. இப்ப ஜேவிபின் ஆட்சி என்றபடியா ஜேவிபி யூனியனாக வந்திருக்கின்ற முல்லைத்தீவை சேர்ந்தவர் வந்து இப்ப முழு மற்ற யூனியன்காரருக்கும் மன்னாருக்கு டிரான்ஸ்பர், வவுனியாவுக்கு டிரான்ஸ்பர் அடிபட்டு இப்ப ஒரு விளையாட்டுகள் நடக்குது. ஆக இங்க அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக பாராளுமன்றத்துல கேள்விகளையும் நான் போட்டிருக்கிறேன். சம்பந்தப்பட்டவர்களோட என்னோட கதை கவர்மெண்ட் மீட் பண்ண கேட்டேன். மன்னிக்கணும், என்னென்றால் நான் இன்றைக்கு நாளைக்கு எனக்கு வழக்கு இருக்கிறது. நேற்றைக்கும் எனக்கு வழக்கு 10ஆம் தேதி நேற்று வழக்கு நடந்தது. நாளைக்கும் வழக்கு இருக்கிறது. ஆகவே யாழ்ப்பாணத்துல சந்திக்க முடியலாம் போயிட்டு 13ஆம் தேதி வர சொல்லி இருக்கிறேன் சம்பந்தமா கதைக்கிறதுக்கு. 13ஆம் தேதி நான் யாழ்ப்பாணத்துல சந்திச்சு கதைச்சு பாராளுமன்றத்துக்கு இந்த விடயத்தை நான் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வரதுக்கு நான் ட்ரை பண்றேன். இது எப்படி இருக்க இந்த விடயங்கள் வந்து இவர்களுக்குள்ள தெளிவா காட்டுது. என்பிபி அரசாங்கம் தங்களுக்கு விரும்பினார்களுக்கு தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்து கொண்டிருக்கு. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. தங்கள் ட்ரேட் யூனியன் தங்கண்டாக்கள் ஒரு வாக்குறுதி உங்களுக்கு தரலாம். நான் அரசாங்கத்து வரைக்குள்ள எந்த ஒரு ட்ரேட் யூனியனுமோ அல்லது எந்த ஒரு எனக்கு தெரிஞ்ச நபர் என்று சொல்லியோ நான் அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டேன். ஆனால் ஒரு முக்கியமான சில பதவிகளை என்னுடைய நம்பிக்கையானவர்களுக்கு என்னுடைய ஆளுமைக்குள்ள மாகாண சபை முதலமைச்சரா வந்தா வருகின்ற சந்தர்ப்பத்துல என்னுடைய ஆளுமைக்குள்ள ஒரு முக்கியமான பதவியில சில பேருக்கு நான் கொடுப்பேன். ஏன் என்னடா நான் சொல்றதை கேட்கணும். ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பதவிகள் அரசியல் பதவிகள் கொடுக்கப்படுற சம்பந்தமா 2 விஷயத்தை சொல்றேன். ஒன்று,
இந்த பதவிகள் கொடுக்கைகள்ல இந்த அரசாங்கத்துக்கு வாராக்கள் வந்து அங்க இருக்கிற கவர்மெண்ட் ஸ்டாஃபோட முண்டு படுறதுக்கு கணக்க காரணங்கள் இருக்கிறது. அங்க இருக்கிற ஸ்டாஃப் சொல்றதை கேட்கிறாங்க இல்லை என்று இவர் எல்லாருக்கும் டிரான்ஸ்பர் அடிச்சு கொண்டிருக்கிறார்கள். என்பிபி உதாரணத்துக்கு சாமிந்த குலரத்ன என்று சொல்லி டிப்யூட்டி செக்ரட்டரி ஜெனரலை கூட இவர்கள் இப்போது பாராளுமன்றத்தில் தூக்கி இருக்கிறார்கள். அதுக்கு இளஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் சபாநாயகர் காசு எடுத்தவர் அதை எடுத்தவர் இது எடுத்தவர் வழக்குகளும் பதியப்பட்டிருக்கிறார். இது என்ன கவலை என்றா என்ன பிரச்சனை என்று சொன்னால் இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இதை விசாரிக்கப்படுறதில்லை. அதே மாதிரி இப்ப நான் ஒரு முதலமைச்சரா வந்தா வடக்கு மாநிலத்துல கல்வி பேட்டிக் நடஞ்சனா பார்ப்போம், சுகாதாரத்துல பிடியா இருக்கிறார் யாரு எங்கட இவரை பார்ப்போம், எங்கட சமன் பத்திரனாவை பார்ப்போம். ஸோ எனக்கும் பேட்டிக் நடஞ்சனுக்கும் சமன் பத்திரனாவுக்கும் அக்ரிகல்ச்சர் பிடிக்கும் சண்டை வரும் என்று நீங்க கேட்பீங்க. இப்ப நீங்க சொல்றதையும் அவ கேட்க மாட்டேன் தானே. நான் ஒன்று சொல்றேன், ஒரு சகல அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கும் நான் ஒரு வாக்குறுதி அளிக்கிறேன். நான் உங்களுக்கு ஏதாவது ஃபோர்ஸ் பண்றான்னா லீகலா தான் ஃபோர்ஸ் பண்றேன். அதாவது சட்டப்படி மனச்சாட்சிப்படி இருந்தா மட்டும்தான், சட்டப்படி கடிதம் அடிச்சு தான் உங்களுக்கு தருவேன். செய்யுங்க, அது செய்யறேன்டா இன்சப்போர்டினேஷன் தூக்குவேன். ஸ்டாஃபுக்கு இது விளங்கும் படிதான். அதாவது ஓவர் த போன்ல கோல்ல மெல்லமா அதை செய்யட்டுமான்னு டாக்டர் சொன்னவரை முதலமைச்சர் சொன்னவரை எல்லாம் வேலை நடக்காது. ஆகவே இந்த அரசாங்க ஊழியர்களோட எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னு கேட்டா நீங்க வடிவா கேளுங்க. அதை நான் ஒருபோதுமே அந்த கள்ள வேலையை செய்ய சொல்லி ஒரு நாள் அவருக்கு எனக்கு தெரிஞ்சாலும் அதை கொடுத்துருங்க, இதை கொடுத்துருங்க, அவரை டிரான்ஸ்பர் பண்ணி கொடுத்துருங்க, இந்த வேலையெல்லாம் நான் ஒரு நாளுமே சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அது கள்ள வேலை. இப்ப நான் ஒரு ஆளுக்கு டிரான்ஸ்பரை கொடுங்கோண்டா கடிதம் தான் வரும். சரிதானே? கடிதம் முதலமைச்சர் சீல் போட்டு பிராண்ட் போட்டு கடிதம் தான் வரும் உங்களுக்கு, நாளையில இருந்து டிரான்ஸ்பரை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு செய்யலேண்டா இன்சப்போர்டினேஷன், நான் சொல்றது கேட்கலன்னு சொல்லி அவருக்கு நான் இன்கொயரியை ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா போன் பண்ணி செய்ய மாட்டேன். ஆகவே ஸ்டாஃபோட எனக்கு கொழுவ வேண்டி வராது. என்னடா இந்த ஸ்டாஃபும் நீங்க ஜேவிபி சப்போர்ட்டா இருங்க, யூஎம்பி சப்போர்ட்டா இருங்க, எஸ்எல்பிபி சப்போர்ட், நான் மாநசபை எடுத்தா நீங்க நிம்மதியா இருக்கலாம். என்னடா உங்களோட வரையறைக்குள்ள எல்லைக்குள்ள நீங்க வேலை செய்யலாம். உங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு வந்து நீங்கள் ஒரு ஊழல்வாதி என்று சொன்னா நான் சரியான முறைப்படிதான் ஆக்ஷன் எடுப்பேன். அதாவது வந்து உங்களுக்கு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அந்த டெம்பரரியை உங்களுக்கு தூக்கி பிரிலிமினரி இன்கொயரி போடுறேன். நான் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சவன், நான் அரசியல்வாதி இல்லை தானே. ஸோ சரியான முறையில் இப்போ உங்களுக்கு சார்ஜ் ஷீட் போட்டு தான் உங்களுக்கு தூக்குவேன். மற்றபடி சும்மா எல்லாம் வந்து கை வைக்கிறதுக்கு நான் ஒரு கேவலமான அரசியல் இந்த வரலாற்றிலேயே நான் செய்ய மாட்டேன். அவங்களுக்கு நான் 100% சொல்றேன், அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்ச அரசியல்வாதி. நன்றி. அது அந்த அப்படியே இருக்கிறதுக்கான ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் என்னென்றால் சொல்லப்பட்டிருக்கிறது எங்களுடைய சாணக்கியனுடைய இந்த விடயங்கள். அதாவது வந்து இந்த சாணக்கியன் விடயத்தை பொறுத்த முன்னா இன்றைய தினம் 11ஆம் தேதி விடிய காலமே எனக்கு ஒரு அழைப்பு ஒன்று வந்தது. GA முரளிதரன் அண்ணாவிலிருந்து ஒரு அழைப்பு ஒன்று வந்தது. டாக்டர் 2:30 மீட்டிங் வருவீங்களான். இந்த 2:30 மீட்டிங்கு நான் போகலாம். என்னடா இன்றைய தினம் எனக்கு நாளைய தினம் எனக்கு கொழும்புல வழக்கு இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது விடயம், நான் 13ஆம் தேதி நினைச்சு கொண்டதுனா 11ஆம் தேதி இந்த மீட்டிங் வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் பரவாயில்லை. நான் விமல் ரத்நாயக வவுனியால் நிக்க நான் ஜோதிச்சுனா இவர் 2 கிளர்ச்சி போகல, அதுவும் பரவாயில்லை. மற்ற இந்த விமல் ரத்நாயகோட கதைச்சு யாழ்ப்பாணத்துல கிளிநொச்சியில எதுவுமே செய்ய போறதில்லை. நாங்க எந்த பிரயோசனமும் நடக்க போறதில்லை. இந்த மீட்டிங்குக்கு ஸ்ரீதரனும் கைத்ரோதாரும் போவார்கள் எதிர்பார்க்கிறேன். போனால் உங்களுக்கு தெரியும், அர்ச்சுனா போனா இருக்கிற மீட்டிங்கு மற்ற மீட்டிங்களுக்கு உள்ள வித்தியாசத்தை நீங்கள் இன்றைய தினம் பார்க்கலாம். போவார்கள் நினைக்கிறேன், போய் அடிபடட்டும், அது எனக்கு பிரச்சனை இல்லை. நல்லபடியாக கதைக்கின்றோம். ஸ்ரீதரன் அங்க சப்போர்ட்டர் இந்தியா மீட்டிங்கு ஸ்ரீதரன் அங்க கிளிநொச்சியில நின்றுதான் நொட்டுவார். ஏனென்றா ஸ்ரீதரன் வந்து இப்ப என்பிபியினுடைய செல்ல பிள்ளையா மாறிட்டார். நான் சொல்லிக்க நீங்க நம்ப மாட்டீங்க. சரி, அதுக்கு நான் ஒன்று சொல்றேன். இந்த வீடியோ முதல்ல போட்டேன். முதல்ல அந்த வீடியோவில் தெளிவாக இருக்கிறது. இந்த விமல் ரத்நாயக சொல்லியிருப்பார், ஒரு ஆளை தவிர 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் படித்தவர்கள், ஒரு முட்டாள் படிக்காதவன் தான் இந்த தமிழரசு கட்சியை போட்டு ஆட்டி கொண்டிருக்காங்க. அது யார் சுமந்திரனை சொல்லிடுமா? இல்ல. சோ 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவருடைய கல்வி தகமை என்னன்றதை பேஸ்புக்ல போட்டிருக்கிறார்கள். அதை முருக நாங்கள் பார்ப்போம். இதுல முகப்புத்தகத்துல பதிவிட்டிருக்கிறார்கள் மட்டக்களப்பு ரகசியங்கள்ல, சரிதானே? பதிவிட்டிருக்கிறார்கள் எந்தெந்த பாராளுமன்ற உண்மையின் வெளிச்சம் மட்டும் இன்னொரு பேஸ்புக்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. போர் காரணமாக அவர் வெளிநாட்டு படிப்பண்டாரு கேட்டால் சாணக்கியனுக்கு. சோ இந்த கல்வி தகமை முக்கியம். கிழக்கு மாகாணம் அழிறது காரணம் வந்து சாணக்கியன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. சோ விமல் ரத்நாயக சொல்லியிருக்கிறார், ஒரு ஆளை தவிர மிச்ச எல்லாரும் நல்லம், இவன் தான் கெட்டவன் பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதை யார் நினைக்கிறீங்க? அதுதான் இந்த சாணக்கியன். ஏனென்றா சாணக்கியனுக்கு எதிராக கிழக்கு மாநிலத்துல 600 மில்லியன் ரணில்ட்ட வேண்டின என்று சொல்லி இவர்கள் ஊழல் வேலையை தொடங்கி இருக்கிறார். சாணக்கியனு போய் அங்க நொட்டி பார்த்தவர், அவரோட சமாளிச்சு பார்த்தவர்கள். அவர்களுடைய நோக்கம் தமிழரசு கட்சி இல்லாம பண்றதுதான். அவை சாணக்கியனை போடணும்ன்றதுல தெளிவாக இருக்கிறார்கள்.
ஜனாதிபதியோட எல்லாரோடையும் போய் கதைச்சும் அது சரி வரையில. இப்ப சாணக்கியன் சுமந்திரனோட சேர்ந்து முற்றுமுழுதாக என்பிபிக்கு எதிராக தான் வேலை கொண்டிருக்கிறார் ரணிலுடைய பேக்கப்ல. அதுவும் நான் உங்களுக்கு சொல்றேன் தெளிவாக. ரணிலுடைய பேக்கப், நாமலுடைய பேக்கப், சஜித்தினுடைய பேக்கப்புக்காக இப்ப என்பிபியை ரக்குறதுல 100% எங்களை மாதிரி வெளிப்படையாக கதைக்கிறாள் இல்ல தானே சாணக்கியன் சுரக்கி கொண்டிருக்கிறார். ஆகவே இவர் சொல்லியிருக்கார், ஒருத்தருக்கு தான் பள்ளிக்கூடம் போகாத ஒரே ஒரு ஆள் தான் இந்த தமிழரசு கட்சியில இருக்கிற மிச்சம் எல்லாரும் 7 பேரும் படிச்சார்கள் என்ற கதையை சொல்லியிருக்கார். 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழரசு கட்சியில் இருக்கிறார்கள். அதை விளங்கிக் கொள்ளும். முதலாவது கௌரவ டாக்டர் இளைய தம்பி ஸ்ரீநாத். அவர் எம்பிபிஎஸ் படிச்சிருக்கிறார். அதை விட பிஜி டிப்ளோமா இன் ஸ்ட்ராட்டஜிக் மேனேஜ்மெண்ட் அண்ட் லீடர்ஷிப், அதாவது பிஜி டிப்ளோமா இன் ஸ்ட்ராட்டஜிக் மேனேஜ்மெண்ட் அண்ட் லீடர்ஷிப் படிச்சிருக்கிறார் ஸ்ரீநாத். எம்பிபிஎஸ் சொல்லிடலாமா என்பிபிஎஸ் இல்ல. ரெண்டாவது ரவீந்திரன் கோடீஸ்வரன். அவர் HNDA முடிச்சு BBA முடிச்சிருக்கிறார். HNDA ஹையர் நேஷனல் டிப்ளோமா, மேல் டிப்ளோமா முடிச்சிட்டு அது பிறகு பேச்சுலர் ஆஃப் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் எங்கேயோ ஏதோ ஒன்றுல செய்திருக்கிறார். மூன்றாவது கௌரவ ஞானமுத்து ஸ்ரீநேசன் எம்பி. BA முடிச்சிருக்கார், MA முடிச்சிருக்கார், MED முடிச்சிருக்கார், PGD முடிச்சிருக்கார், SLES முடிச்சிருக்கார். SLES ஸ்டாஃப். அவரை சொல்லலாது. கௌரவ கதிர்வேலு சண்முகம் கோதாசன் எம்பி திருவோணமலை. முதல் 3 பேரும் சொன்னாங்க மட்டக்களப்பு, இப்ப திருவோணமலை. BA திட்டமிடல் மற்றும் நிர்வாகம், அதாவது திட்டமிடல் நிர்வாகம் செய்திருக்கிறார் BAல. அவரை பேசவும் இயலாது. அஞ்சாவது விட்டுட்டு 6வது வாசிக்கிறேன். கௌரவ சிவஞான ஸ்ரீதரன். அவர் MED முடிச்சிருக்கார், BA முடிச்சிருக்கார், PGD முடிச்சிருக்கார், PGDA முடிச்சிருக்கார். ஸ்பெஷல் ட்ரைனிங் அங்க அக்ரிகல்ச்சர் அந்த எல்லா அக்ரிகல்ச்சரையும் டிப்ளோமாவையும் வெளியே வச்சிருக்காரு. அவரையும் சொல்ல இயலாது. 7வது கௌரவ டாக்டர் பத்மநாதன் சத்தியலிங்கம் எம்பி. MBBS USSR ரஷ்யாவில் முடிச்சிட்டு வந்திருக்கிறார். MD. அவரையும் பேச இயலாது. 8வது கௌரவ துரைராசா ரவிகரன் எம்பி. காபோதர உயர்தரம் AL சித்தி. ரவிகரன் A11. சரிதானே? முல்லைத்தீவு மக்கள் பார்த்துக் கொள்ளுங்க. ரவிகரன் A11. இதுல ஒரு ஆளைத்தான் குத்தி இருக்கு. கௌரவ சாணக்கியன் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம். எனக்கு தெரியல. கண்டி திருத்துவ கல்லூரியில் தரம் 10 வரை படித்துள்ளதாக குடும்பத்தினர் தகவல். வெளிநாடு சென்றால் எல்லாரும் ஆங்கிலம் படிக்க முடியும். சாணக்கியனுக்கு தான் அடி விழுந்திருக்கிறது. சாணக்கியன் 10ஆம் ஆண்டு வரைக்கும் தான் படிச்சிருக்கிறார். ரவிகரன் கூட இளவலா படிச்சிருக்கார். ஆகவே வெளிநாட்டுக்கு போனபடியா இவர் பிறப்புல ஒரு பரங்கினத்தை சேர்ந்தவர்கிட்ட தானே சொல்லியிருக்கிறார். ஆகவே பரங்கி முஸ்லீம் கிளப்பாக இருக்கிறார் இவரே சொல்லி இருக்கிறார். ஏதோ அப்பப்பா சித்தப்பாக்கு ராசமானியன் சனக்கு ஏதோ பிறப்பை பற்றி நாங்கள் விமர்சிக்க வேண்டாமே. அவருக்கு மொழி தெரிகிறது காரணம் அவர் ஒரு முஸ்லீம் சகோதரர்களுடைய ஒரு அடிவழியும் அவருக்கு இருக்கிறபடியால் அவருக்கு சிங்களமும் தமிழும் முஸ்லீமும் ஆங்கிலம் வெளிநாட்டில் போயிருக்கிறபடியா ஆங்கிலமும் தெரியும். ஆகவே மொழி மட்டும் தெரிஞ்ச ஒரு நபர் தான் இந்த சாணக்கியன். சாணக்கியனை போது குத்தி உடைச்சிருக்கிறார் விமல் ரத்நாயக். அதை ஏன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் அதை அப்படி உடைச்சிருக்கிறார் என்றால், இப்போதைக்கு சுமந்திரன் சாணக்கியன் கூட்டணி அரசாங்கத்து தலையடியாக இருக்கிறது. ஓரளவுக்கு ஃபுல் ப்ளவுன்ல தலையடியாக இருக்கிறது. கிழக்கு மாகாணத்துல இருந்து இப்போது அவைத்தலைவராக கூட வந்திருக்காரு. இங்க வடக்கு கிழக்கண்டு பிரிச்சு அடிபடுறாங்க இவங்களுக்கு இந்த கட்சி. நாங்கள் இல்ல, இந்த கட்சி. ஆகவே இதுல ஒரு தெளிவான ஒரு விடயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுவோம். விமல் ரத்நாயக்க சாணக்கியனுக்கு ஒரு பெரிய தலையடியாக இருக்கிறார். ஆகவே சாணக்கியனை போட்டு குத்தி முடிச்சிருக்கிறார் இந்த விமல் ரத்நாயக்க இன்றைய தினம் இவருடைய ஸ்பீச்ல. ஆகவே இப்ப இந்த விடயத்துல ஒன்று தெளிவாக வருகிறது. இந்த சுமந்திரன் சாணக்கியன் கூட்டணி ஸ்ரீதரனை குத்திக்கல, ஸ்ரீதரனை ஆரவார தடவுறது என்பிபி என்றது. அந்த என்பிபிக்கு சப்போர்ட், நாமலுக்கு சப்போர்ட், சஜித்துக்கு சப்போர்ட் என்று கதைக்கின்ற பிள்ளை பூச்சிகள் இந்த வீடியோவை தயவு செய்து பார்க்கவும். நன்றி, வணக்கம் டாக்டர்.